Hey guys, welcome back to our channel K-Zone Kani. நான் எங்க காலேஜ்ல வந்து லேப்டாப் கொடுத்துட்டாங்க. அதுவும் செகண்ட் இயருக்கு எப்படியோ லேப்டாப் கொடுத்துட்டாங்க. ரொம்ப லேட் ஆகிட்டாங்க. எனக்கு பயமாயிடுச்சு. லேப்டாப் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு லேப்டாப் கொடுத்துட்டாங்க. அதை இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ற வீடியோ நம்ம பார்க்க போறோம். அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இங்க வாங்க. ACER very good. கையால் பண்றேன் இதான் ஒரு ஜஸ்ட் ஒரு கிளிக் இனிமே நம்ம எடிட்டிங் எல்லாம் இதுல தான் இது ஹாப்பி டு அன்பாக்ஸ் திஸ் லேப்டாப் அண்ட் சோ இன்னைக்கு வந்து லாஸ்ட் என்ன காட்ட விரும்புறாங்க நாங்க வந்து வால் போஸ்டர்ஸ் ஓட்டிட்டோம் நல்லாக்கா ப்ரௌன் கலர் ஹேக் கமெண்ட் பண்ணுங்க இந்த வால் போஸ்டர்ஸ் நான் எங்க வாங்கினேன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கேன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் செக் பண்ணி பாருங்க பை பை.